அது எவ்வளவு தூரத்துக்கு நம்மளால புரியும். ஏன்னா இது ரொம்ப இந்த அலாயுதீனி சக்தி அப்படின்ற வேர்டு அலாயுதீன் சக்தி தான் தமிழ். அதை எவ்வளவு புரிஞ்சுக்க முடியும் நம்ம, புரியுதுங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி பகவத்கீதா மாதிரி சூழ சரீரம் 5 சூஷ்ம சரீரம் அப்புறம் பூலோகம் இதெல்லாம் வராது. இதுல வரதே ஒண்ணு பேரு. அது எல்லா லாங்குவேஜ்லயும் ஒரே பேரு தான் இருக்க போறோம். அதே மாதிரி சௌபாமா பட்டாச்சாரியா எல்லாம் நீங்க தமிழ்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு வாயில அந்த ப்ரொனன்சியேஷன் கூட கரெக்டா வருமான்னு நம்ம யாருக்குமே தெரியாது. பெங்காலி இங்கிலீஷ்ன்றது சித்தின்னு எழுதுவாங்க. சித்தி அடையிறதுன்னா சித்தி அடையிறதுன்னு. யாரோட சித்தின்னு கேக்குற மாதிரி ஆயிடும். நல்ல எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்க. ஆமா மாதாஜி, எங்களுக்கு ஒரு பத்திரிகை வந்திருக்கு. அந்த பொண்ணு பேரு சித்தி, ஆனா தமிழ் ஆக்கம் சித்தின்னு கொடுத்திருக்காங்க. ஓகே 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 ஓகே. ஏன்னா தாக்கு தாக்கு வித்தியாசம் கிடையாது இல்லையா தமிழ்ல கிடையாது. தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா ஈக்குவலண்ட் சமஸ்கிருத வார்த்தைகள் சில இடங்கள் எல்லாம் நம்ம ஃபில் பண்ணவே முடியாது ஆக்சுவலி. ஆமா, சித்தி அடையிறதுன்னா சித்தி அடையிறதுன்னு சொல்லணும். 4 தான் இருக்கு மாதாஜி. அதான் அந்த 1 2 3 4 போடும்போது 4 லெவல்ல படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியாது மாதாஜி. எனக்கு கூட அந்த தமிழ்ல 1 2 3 4 நம்பர் கொடுக்குறாங்கல்ல மாதாஜி, அந்த நம்பர் எனக்கு புரியறது இல்ல மாதாஜி. மாதாஜி தானாவிலேயே ச ஷ ஷ ஷ புஷ்பம் புஷ்பம். ஆமா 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 கரெக்ட். தமிழ் வார்த்தைனா புய்பம். புய்பம் புஷ்பம் புஷ்பம் கூட சொல்ல மாட்டாங்க. புய்பம் அதான் சொன்னேன். புய்பம் சுகமுனிவர் தான் சொல்லணும். நம்ம சுகமுனிவர் சுகமுனிவர் சொல்றோம் மாதாஜி. சுகமுனிவர் சுகமுனிவர் சொல்லணும். அம்மா நம்ம நான் சில சமயம் என்னன்னு நினைச்சுப்பேன், 12th வரைக்கும் எல்லாரும் இங்கிலீஷ்ல தானே படிச்சோம். இங்கிலீஷ் படிச்சிருக்கோம்ல, அதனால எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும். தமிழ்ல படிச்சவங்களே இருக்காங்க மாதாஜி 10th வரைக்கும். இல்ல மாதாஜி, நான் சொல்ல மீடியமே சொல்லல, நானு இங்கிலீஷ்னு ஒரு லாங்குவேஜ் படிச்சிருக்கோம். நீங்க விளக்குங்க புரியும் மாதாஜி, நீங்க விளக்குங்க போதும். அதான் சொல்றேன். எப்படி இருந்தாலும் யாராவது விளக்குவோம், விளக்கினா கூட புரியாது. இது உங்களுக்கு வேர்ட் டு வேர்ட் டைரக்ட் டிரான்ஸ்லேஷன் தான் நான் பண்றதே. ஐ டோன்ட் நோ வெதர் ஐ அம் டூயிங் இன் உங்களுக்கு புரியுற மாதிரி பண்றேனான்னு என்றது நீங்க தான் எனக்கு சொல்லணும். ஐ டோன்ட் நோ மாதாஜி. உங்களை விட யாராலையும் இவ்வளவு கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது மாதாஜி. நீங்க தமிழ் அதிகா மாதாஜி, உங்களை தவிர யாராலும் இவ்வளவு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது மாதாஜி. அதனால உங்களுக்கு எங்கேயாவது புரியலன்னா என்ன அப்படியே நிறுத்துங்க. யூ ஹாவ் கையை உயர்த்திடுங்க. மாதாஜி எனக்கு இந்த இடத்துல புரியல அப்படின்னு நிறுத்திடுங்க. மீண்டும் ஒரு வரை 2 வரி நம்ம பின்னாடி போய் கூட படிச்சு பார்க்கலாம். அது ஒன்னும் நமக்கு இது ஒன்னும் இந்த டைம் பவுண்ட் எல்லாம் கிடையாது. நம்ம ஆறாம படிச்சுட்டு போகலாம். ஓகே, முதல்ல இருந்து எடுக்கிறீங்களா மாதாஜி உங்களுக்கு? ஆமா, இப்ப முதல்ல இருந்தா உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கேன் நானு. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். சொல்லிடுங்களா மாதாஜி? 2 கிளாஸ் எனக்கு ஏறவே இல்லை, எனக்கு மைண்ட்ல. இல்ல, இது இன்ட்ரோடக்ஷன். இத பத்தி நீங்க எதுவும் இது பண்ணிக்காதீங்க. இது இன்ட்ரோடக்ஷன் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதாவது முன்னுரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ முன்னுரையில என்ன பண்ணுவாங்க, அது ஒரு சாராம்சமா சிலதெல்லாம் சொல்லிட்டே வரும் இல்லையா? அந்த மாதிரிதான். ஆனா டீட்டெயிலா அந்தந்த அத்தியாயத்துக்கு போகும்பொழுது அப்ப அந்த ஸ்லோகம் படிச்சு அதுக்கப்புறம் அதனுடைய விளக்க உரை நம்ம கண்டிப்பா படிக்க முடியும். ஒரு புக் போட்டுக்கோங்க எல்லாருமே, சைத்தன்யா மாதாஜி. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டா வர்றது நீங்க கண்டிப்பா இதுல இருந்து நான் சிலதெல்லாம் சொல்லுவேன். இது முக்கியமானது அப்படின்னாக்கா நீங்க அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. போறோம், நான் சில இடத்துல எல்லாம் நான் ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்கோங்கன்னு கூட சொல்லுவேன் நான், இல்லையா? சோ உங்ககிட்ட தமிழ் புக் வந்ததுன்னா இதே மாதிரி பேராகிராஃப் தான் இருக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது. அப்ப அந்த லைன்ஸ் எல்லாம் கூட நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நான் தமிழ் புக்ஸ் பத்தி இன்னைக்கு நைட்டு கேட்டுட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் நான். ஓகே, சரிங்களா? சைத்தன்ய சரிதாமிரதம் புரிஞ்சுக்கிறதுக்கு அதனாலதான் நேத்து நம்ம படிச்சதுலயே சொல்லியிருந்தாங்க. அது என்னது, அது பிஜி கோர்ஸ் மாதிரிதான்ட்டு. இட் இஸ் நாட் இன்டெண்டட் ஃபார் த நோவிஸ். அப்படின்னாக்கா பேஸ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு, இப்ப பக்தியில அடி எடுத்து வச்சிருக்காங்க பாரு, அவங்களுக்கு சைத்தன்ய சரிதாமிரதம் கண்டிப்பா விளங்காது. சோ இப்ப நம்ம ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணோம்னா பேச்சுலர் டிகிரி பண்ணிட்ட பிறகுதான் நம்ம மாஸ்டர்ஸ் டிகிரி போக முடியும், இல்லையா? சோ பேச்சுலரே பண்ணாம டைரக்டா மாஸ்டர்ஸுக்கு போனா நமக்கு அது விளங்காது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஆனா நீங்க எல்லாரும் பாகவதத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா புரியணும்.
பாகவதத்துல நம்ம நிறையவே படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதாவது பிலாசபி நிறையவே படிச்சுட்டு வரோம். பேசிக்கா நம்ம எப்படி படைக்கப்பட்டோம் இதெல்லாம் ஆல்ரெடி படிச்சுட்டே வரோம். இங்க வந்து பக்தி பற்றி தான் நிறைய படிப்போம் நம்ம இதுல வந்து. ஸோ பக்தி இஸ் த ஹையஸ்ட் லெவல். அஷ்டாங்க யோகம், கர்ம யோகம், அதுக்கப்புறம் வந்து ஞான யோகம், இதெல்லாமே வந்து கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் தான். அதுக்கு மேலதான் பக்தி லெவல். அதனாலதான் இது வந்து ஹையஸ்ட் பிலாசபின்னு சொல்லியிருக்காங்க. பக்தி கல்ட்டே வந்து ஹையஸ்ட் தான். ஸோ அதை நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பக்குவம் கண்டிப்பா தேவை. நமக்கு அந்த பக்குவம் இல்லை என்று நாம நினைத்தால் கூட பகவான் என்று வந்து நம்ம கேட்கலாம். எனக்கு இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை கொடுங்க. இது ஒண்ணுதான் நம்ம கேட்கணும் பகவான் கிட்ட. இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் எஃபர்ட் போட்டு சொல்லி கொடுக்குறாங்க. பகவானே எனக்கு இதை புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு அந்த மார்க்கத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்றது வந்து பகவான்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனைகள் வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிரார்த்தனைகள் வைக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதை நம்ம ஜாயின் பண்ணி இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால வந்து கண்டிப்பா பகவான்கிட்ட கேட்கலாம். நம்ம இன்னும் எதுவுமே டெப்தா படிக்கல. மகாலட்சுமி மாதாஜி, யூ நோ நீட் டு வரி. இது ஜஸ்ட் ஏதாவது ஒரு இன்ட்ரடக்ஷன்ல வந்து சிலதெல்லாம் பாயிண்ட்ஸ் நம்ம படிக்கிறோம். ஸோ இன்னும் டீட்டெயிலா இதை படிப்போம். நம்ம ரொம்பவே இருக்கு. டோன்ட் வரி. அப்போ உங்களுக்கு அதெல்லாமே புரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவே வந்து வணக்கங்களா தான் இருக்கும். அதாவது ஆச்சாரியர்களுக்கு எல்லாருக்குமே. அதனால எதையுமே வருத்தப்பட வேண்டாம். இன்ட்ரோடக்ஷன் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். எனக்கு கூட வந்து அதாவது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி பாகவதம் புக் வாங்கிட்டு வந்து வச்சப்போ சைத்தன்யர் பத்தி தான் போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் கேண்டோல. அது எனக்கு கண்டிப்பா மைண்டுக்கு போகவே இல்லை. எனக்கு படிக்கும்போது என்னடா பாகவதன் சொல்றாங்க இங்க சைத்தன்யரை பத்தி. ஏன்னா சைத்தன்யர் யாருன்னே தெரியாது. அப்பெல்லாம் இந்த பெங்களூர் ISKCONல சம்பந்தம் கிடையாது. பகவத்கீதை படிச்சது கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எனக்கு அது மேல ஒரு ஈடுபாடே வராம, பாகவதம்னா கேட்டுட்டே இருக்கலாம், பகவானை பற்றின்றது சொல்லியிருந்தாங்களே, இதுல என்ன சைத்தன்யரை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு எனக்கு தோணித்து. ஆனா அதுக்கப்புறம் அந்த புக்கு எடுக்கவே முடியல எனக்கு. ஆனா பிற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அதை வாங்கிட்டு வந்ததனுடைய பலனோ என்னவோ நமக்கு தெரியாது. அதாவது இதுதான் நம்ம மகிமை என்பது. பகவான் அந்த புஸ்தக வடிவில நம்ம வீட்டுக்கே வந்துடுறாருன்னு அர்த்தம். ஆனா பிற்காலத்து நமக்கு அந்த சேவை செய்வதற்கான பாக்கியத்தையும் அவர் வழங்கி இருக்கின்றார் இல்லையா? அது மாதிரி எதுவுமே வந்து பகவான் ஒரு புக்கு வாங்குறோம்னா அந்த புக்கு மூலியமா நம்ம வீட்டுக்கே வந்துடுறாரு அவர். சோ அது வந்து நமக்கு பிற்காலத்துல வந்து நம்மள நல்ல வழிக்கு எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதனால நீங்க எல்லாரும் கூட புக்ஸ் வாங்கியிருக்கீங்க. கண்டிப்பா பகவான் உங்களுக்கு என்ன ஞானத்தை வழங்கணுமோ, உங்களுக்கு எதெல்லாம் புரியலையோ அதெல்லாமே அவர் உங்களுக்கு உணரும்படி கண்டிப்பா வழிகாட்டுவார். இது கண்டிப்பா நடக்கும். ஸோ இந்த வாக்கு மாத்திரம் நீங்க உண்மை என்றே நம்ப வேண்டும். ஏனென்றால் நம்ம ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அன்றாட வாழ்க்கையில நம்ம இதை பார்த்துட்டே இருக்கும். நமக்கு எது விளங்கலையோ அதை விளங்கும்படி செய்பவர் அவர் ஒருத்தர் தான். அதனால அதற்கான மார்க்கம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Yes. யார் வாசிக்கிறீங்க இப்போ இந்த ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி this one. ஜெயா. ஜெய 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 ஸ்ரீ चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय अद्वैत चंद्र जय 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 गौर भक्त वृंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद. जय जय अद्वैत चंद्र जय अद्वैत. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. I will start. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? எஸ், வாசிங்க மாதாஜி. ஒரு பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு பேராகிராஃப். ஓகே மாதாஜி. இந்த there are different அதுல இருந்தா மாதாஜி? ஆமா ஆமா. There are different stages of devotional service of God's realization. Strictly speaking, anyone who accepts the existence of God is situated in devotional service. To acknowledgement that God is great is something, but not much. Lord Chaitanya, preaching as an Acharya, a great teacher, thought that we can enter into a relationship with God and actually become God's friend, parent or lover. In the Bhagavad Gita, Krishna showed Arjuna his universal form because Arjuna was his very dear friend. Upon seeing Krishna as the Lord of the universes, however, Arjuna asked Krishna to forgive the familiarity of his friendship. Lord Chaitanya goes beyond this point. Those Lord Chaitanya, we can become friends with Krishna, and there will be no limit to this friendship. We can become friends of Krishna not to have or adoration, but in complete freedom. We can even relate to God as his father or mother. This is the philosophy not only of the Chaitanya Charitamrita, but of Srimad Bhagavatam as well. There are no other scriptures in the world in which God is treated as the son of the devotee. Usually, God is seen as the Almighty Father who supplies the demands of his sons. The great devotees, however, sometimes treat God as a son in the execution of devotional service. The son demands at the father and mother supply, and in supplying Krishna and the devotee becomes like a father or mother. Instead of taking from God, we give to God. It was in the relationship that Krishna's mother, Yashoda, told the God, Lord, here eat this, or you will die. Eat nicely. In the way, Krishna, although the proprietor of everything, depends on the mercy of his devotee. This is a uniquely high level of friendship, in which the devotee actually believes himself to be the father or mother of Krishna. Hare Krishna. ஸோ இப்போ பகவானோட நம்ம எப்படி சம்பந்தத்தை வைத்துக்கிறோம் இல்லையா, ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்றது இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்காங்க. இது பகவத்கீதையிலையும் பாகவதத்திலையும் நம்ம படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு முறை அதனுடைய சாரம், இன்ட்ரோடக்ஷன் பத்தி ரொம்ப நீங்க வருத்தப்பட வேண்டாம். ஸோ இங்க ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வில் என்டர் இன்டு த சாப்டர்ஸ். ஓகே, ஸோ இங்க என்ன சாராம்சம் சொல்ல வர்றாங்கன்றது மட்டும் நம்ம தாத்பரியத்தை மட்டும் பார்த்துக்கலாம்.
there are different stages of devotional service இல்லையா? நாமளும் பார்த்திருக்கோம் நிறைய பக்தியினுடைய வெவ்வேறு நிலைகள். சாதன பக்தி, அதுக்கப்புறம் பாவ பக்தி, பிரேம பக்தி. சாதன பக்தியில 2 வகை, அதாவது வைதி பக்தி, அதுக்கப்புறம் வந்து ராகாத்மிகா பக்தி இல்லையா? சோ அதாவது ரெண்டுத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து பாவ பக்தி அண்ட் பிரேம பக்தி. இதுதான் வெவ்வேறு நிலைகள் பக்தி சேவையில நம்ம செய்யறது. சோ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு இந்த சாதன பக்தியில வந்து நமக்கு ரியலைசேஷன் அவ்வளவு சீக்கிரம் வராது இல்லையா? சோ முதல்ல எடுத்தோடனே நம்ம வந்து பகவான் மீது அன்பு பாராட்ட முடியறதா? இல்ல. அவர் நமக்கு ஏதாவது நமக்கு செய்திருக்கின்றார், நம்ம ஒரு பெரிய அபாயத்திலிருந்து நம்மள அவர் ரட்சித்திருக்கின்றார் என்ற உணர்வு ஏற்படும் பொழுதுதான் நமக்கு கடவுள் மீதே நமக்கு நிறையவே வந்து அன்பு இல்லை ஈடுபாடு என்பது நமக்கு ஏற்படுகின்றது. ரொம்ப பெரிய சங்கடத்தில் இருக்கும் பொழுது வெறுமனே அவர் பாதங்களே தஞ்சம் என்று அடைந்து அந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம அதாவது வெளியே வந்தாக்கா அப்ப நமக்கு அந்த நம்பிக்கை வந்து ஸ்திரமாக்கி கொள்கின்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி கடவுள் உணர்வை வந்து நாம ஸ்திரமாக்குவது வேண்டும் என்பது சாதன பக்தியினுடைய வெளிப்பாடுல இருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் தொடங்கணும். எல்லாருக்குமே வந்து எடுத்த உடனே பாவ பக்தி பிரேம பக்தி கண்டிப்பா வராது. இப்ப நம்ம இந்த 18 days ப்ரோக்ராம்லயே பாத்தீங்கன்னாக்கா there are I think teachers இருக்காங்க. I think ரொம்ப சின்ன வயசு, I think மன்னத்னு ஒருத்தங்க இருக்காங்க. I think she is from English or Gujarati, I don't know. She is from Gujarat. So அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ எல்லாரும் சொல்றதா நான் கேட்டிருக்கேன். I never spoken to her. So அப்படி அந்த ஸ்லோகங்கள் வாசிக்கிறதாகட்டும் இல்லையா, she used to teach. So நல்லா இப்ப இல்ல 1 year before ஸ்டார்டிங்லே வந்து she started actually. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே எல்லாமே வந்துடும். அதாவது அவங்களுடைய பூர்வத்துல செய்திருக்கக்கூடிய நற்காரியங்கள் மேலும் வந்து இந்த பக்தியில அவங்க அந்த இடத்துல விட்டிருப்பாங்க. அதனால வந்து நிறைவடையாமல் மீண்டும் இந்த யுகத்துல வந்து பிறந்திருப்பாங்க. அதை வந்து எங்க விட்டாங்களோ அங்கே தொடர்வதற்கான பாக்கியத்தையும் பகவான் கொடுக்கிறார் அப்படின்றத வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த கடவுள் உணர்வு என்பது ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு நிலைகள். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. So அது நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். Strictly speaking, anyone who accepts the existence of God is situated in a devotional service. அதாவது பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உணர்வை யார் மனசுல வந்து திண்ணமாக ஆழ்ந்து இதுல வந்து அந்த உறுதியோட வந்து யார் நினைக்கிறார்களோ உணர்கிறார்களோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை வளர்த்து கொள்கிறார்களோ அவர்கள் வந்து பக்தி பாதையில் கண்டிப்பாக நிலை பெற்றிருக்கின்றார்கள் என்ற அர்த்தம். சோ அதாவது அந்த பாதையில அடியெடுத்தாவது வச்சிருக்காங்கன்றது அர்த்தம். ஸோ அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல யாரெல்லாம் இருக்காங்கன்றது வந்து அவர்களுடைய உணர்தல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இதெல்லாம் வைத்துதான் அவர்கள் பக்தியில இருக்காங்களா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஸோ வித்தவுட் ரியலைசேஷன் நாம பக்தி செய்யும் பொழுது அதுல வந்து நிறைவு இருக்காது, அந்த பக்தியும் வந்து மேன்மையாக இருக்காது. ஆனால் உணர்ந்தறிந்து செய்யக்கூடிய பக்தி எப்பொழுதுமே மேன்மையான ஒரு நிலையை நமக்கு வந்து வழிகாட்டும். டு அக்னாலேஜ் தட் காட் இஸ் கிரேட் இஸ் சம்திங். So yes, God is great அப்படின்னு நம்ம ஜென்ரலா ஒரு வார்த்தை நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா அதை உணர்ந்து சொல்லும் பொழுது ரியலி God is great only. நம்முடைய சங்கடத்திற்கு யாராவது அதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னாக்கா கண்டிப்பா அவங்க கிரேட்டுன்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி கடவுளால நமக்கு யாரும் மனிதர்களால் ஆற்ற முடியாத அந்த செயலை பகவான் நமக்கு வந்து அருள் பாலித்திருக்கின்றார் என்றால் கண்டிப்பாக God is great only. கடவுள் வந்து மிக உயர்ந்தவர் அப்படிங்கிறது வந்து நம்ம புரியணும். பட் நாட் மச், அதாவது நம்மளால எந்த அளவுன்னு விவரிக்க முடியாது. லார்ட் சைத்தன்யா அவர் வந்து நமக்கு வந்து அவர் ப்ரீச்சிங் ஆச்சாரியா, அவர் தான் இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை வந்து ஆரம்பித்து வைத்தார் இல்லையா? அவர் எங்கேயும் பிரவோச்சனம் எல்லாம் பண்ணதே கிடையாதான். ஸோ he won't preach actually. ஆனா அவர் செய்தது எல்லாமே நாம சங்கீர்த்தனங்கள் என்று சொல்வார்கள். ஆக்சுவலி நம்ம NND பிரபுஜியோட பாகவதம் கிளாஸஸ்ல அவர் இதை சொன்னதை நான் கேட்டிருக்கேன். ஸோ அதனால எஸ் he never preached. ஆனா அவர் வந்து சங்கீர்த்தனம் தான் பாடி எல்லாருக்குமே வந்து அதாவது சாண்டிங் இது ஒண்ணுதான் அவர் வந்து மேன்மையா செய்திருக்கார். ஆனா அது கூட அவ்வளவு சுலபமானது கிடையாது. கண்டினியூஸா நம்மளால சாண்ட் பண்ண முடியுமா? 18 ரவுண்டு முடிஞ்சாக்கா எஸ் முடிஞ்சது அப்படின்னு சொல்ல முதன்மையே அதாவது ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறவங்களுக்கு எப்படா இந்த 16 ரவுண்டு முடியும்னு நினைக்கும். ஆனா அதுல வந்து பக்தி நம்ம மேம்பாடா எடுத்துட்டு போகும்போது அப்ப அந்த முடியணும்ன்ற அந்த எண்ணம் இருக்காது, பக்தி கொள்ளணும்ன்ற எண்ணம் இருக்கும். மேலும் அதிலே ஆழ்ந்து செல்லும் பொழுது இன்னும் நாம ஜபங்கள் செய்யலான்ற அடுத்த நிலைக்கு நாம செல்வோம் இல்லையா? சோ இது எல்லாமே படிப்படியா தான் நம்மளால வந்து முன்னேற முடியும். எடுத்த உடனே ஒரே நாளுக்கு முன்னேறணும்னா அதற்கேற்ற புண்ணியங்கள் நமக்கு இருந்தால் ஒழிய நம்மளால எடுத்த உடனே ஹையஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ டாட் தட் we can enter into relationship with God.
அதாவது 5 விதமான ரசாஸ் இல்லையா? சாந்தா, சாக்கியா, அதுக்கப்புறம் வந்து வாத்சல்யா, அதுக்கப்புறம் வந்து மாதுர்யா, அதுக்கப்புறம் வந்து தாஷ்யா. இந்த 5 ரசங்கள் பிகம் காட்ஸ் ஃப்ரெண்ட். அததான் இந்த இடத்துல சொல்றாங்க. கடவுளுடைய நண்பராகவோ, அதே மாதிரி அதாவது அதாவது சாரி தாய் தந்தையராகவோ, அதுக்கப்புறம் வந்து ஒரு அதாவது காதலியாகவோ இல்லையா, இல்லை என்றால் நியூட்ரலா இருக்கிறது, வெறும் அவர் கடவுள், நான் வந்து பக்தன் அப்படிங்கிற ஒரு இது, எந்த ஒரு இது பாசிவா இருக்கிறது எதுவுமே கிடையாது ரிலேஷன்ஷிப்ல. அதுக்கப்புறம் சாக்கியம் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தாஷ்யம், அதாவது நம்ம சர்வேட்டர்ஷிப் எடுத்துக்கிறது, நான் வந்து ஒரு சேவகன், பகவான் வந்து அவர்தான் வந்து முதலாளி, நாம வந்து ஒரு சர்வீஸ் பண்றவங்க, அவருக்கு சேவை தொண்டு புரிபவர் அப்படிங்கிறது. இன் பகவத்கீதா கிருஷ்ணா ஷோட் அர்ஜுனா, அவருடைய விஸ்வரூபத்தை வந்து காட்டின போது அர்ஜுனர் சொல்வார், அதாவது யாதவா நண்பனே, இப்படி எல்லாம் உங்களெல்லாம் நான் வந்து உங்களை வந்து அவமானப்படுத்தியிருக்கேன் இல்லையா, அதாவது உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும், அதுக்கப்புறம் சில சமயம் வந்து பல பேர் மத்தியிலையும் வந்து உங்களை வந்து நான் வந்து பெயர் வச்சு அழைக்கிறது, ஏன்னா எல்லாம் வல்ல இறைவன், அவரை நாம் அவ்வாறு அழைத்திருக்க கூடாது என்று அப்பொழுது அர்ஜுனன் வந்து உணர ஆரம்பிக்கின்றான் இல்லையா. என்னை மன்னியுங்கள் அப்படின்ட்டு வந்து கேட்பார் இல்லையா. சோ அதற்காக வந்து பித்தத்திலேயோ இல்ல வந்து ஏதோ ஒரு மயக்கத்திலேயோ நான் உங்களை அவ்வாறு பேசியிருக்கலாம், ஆனா என்னை வந்து மன்னியுங்கள் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்குவார் யாரு, அர்ஜுனர் இல்லையா. சோ வாஸ் வெரி டியர் ஃப்ரெண்ட் அப்பான் சீயிங், அவர் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய கடவுள் என்று அவர் பார்க்கும் பொழுது அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட என்ன கேட்கிறார், அதாவது தன்னை மன்னிக்கும்படி கேட்கிறார், இந்த ஃபெமிலியாரிட்டி ஆஃப் ஹிஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா. அப்போ வந்து உறவு முறை, அதாவது மேலும் வந்து நண்பன் என்ற முறையில வந்து இப்ப நண்பர்கிட்ட வந்து நம்ம வந்து சோ போடா வாடான்னு நம்ம பேசிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரிதான். சோ அதாவது ஒரு நார்மலான ஒரு ரெஸ்பெக்ட்ல தான் பேசிக்குவோம். அதே கடவுள்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிலையில தான் நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம பேசுவோம் இல்லையா. சோ ஆனா இந்த 5 விதமான ரசங்கள்ல போகும்பொழுது கண்டிப்பா பகவானை நம்ம வந்து பகவானாக பார்க்க மாட்டோம். ஸோ வில் டேக் இட் அஸ் அவர் ஓன் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் நமக்கு ஆயிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிலையில அர்ஜுனர் வந்து மன்னிப்பு கோரினார் இல்லையா. சைத்தன்யா இதை விட இன்னும் ஒரு பங்கு மேல கோஸ் பியாண்ட் திஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க. த்ரூ லார்ட் சைத்தன்யா வி பிகேம் ஃப்ரெண்ட்ஸ் வித் கிருஷ்ணா இல்லையா. சைத்தன்ய மகாபிரபுவின் வழியாக நாம பகவானுக்கு நண்பர்கள் ஆகினோம். அண்ட் there will be no limit to this friendship. அதற்கு ஒரு எல்லையும் கிடையாது. we can become friends of Krishna not in awe or adoration. அதாவது adoration admiration மாதிரி தான், அதை பார்த்து நம்ம வந்து அதாவது அட்மயர் பண்றது, அதனால நமக்கு வந்து அது ஒரு அதன் மீது ஈர்ப்பு கொள்றது இல்லையா. பட் இன் கம்ப்ளீட் வந்து ஃப்ரீடம், அதாவது முழுமையான ஒரு சுதந்திரம் தான். ஸோ நம்ம எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல போகும்பொழுது நமக்கு வந்து ஃப்ரீடம் இருக்கு இல்லையா. ஸோ ஒரு தாய் தந்தை என்ற இடத்துல வந்து வரும்போது அன்பு என்ற இதுல வந்து ஃப்ரீடம் உண்டு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் என்ற இதுல பார்த்தீங்க அதுதான் ஹையஸ்டே. ஸோ அதுல வந்து நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பே இருக்காது ஃப்ரெண்ட் என்ற முறையில இருக்கும் பொழுது, அதுதான் சொல்றாரு. அது அப்ப நமக்கு சுதந்திரம் என்பது உண்டு. வி கேன் ஈவன் ரிலேட் டு காட், அவரை வந்து நம்ம வந்து தகப்பனாகவும் தாயாகவும் நம்ம வந்து கருத முடியும். திஸ் இஸ் த பிலாசபி நாட் ஒன்லி ஆஃப் சைத்தன்ய சரிதாமிருதா, பாகவதத்திலையும் அதுதான் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. there are no other scriptures in the world in which God is treated as son of devotee இல்லையா. அதாவது ஒரு பக்தனுடைய மகனாக பகவானையே வந்து பார்க்கறது வந்து எந்த இதுலயுமே இருக்காது, பாகவதத்துல தான் இருக்கு இல்லையா. அதாவது தேவகி மற்றும் வந்து இவர் வசுதேவர் வந்து பகவானையே பிள்ளையாக பெறணும்னு நினைச்சாங்க. சோ அதே மாதிரிதான் அவர்கள் வந்து பகவான் மேலும் இதை பெற்று ஈன்றிருந்தாலும் அவர் வந்து யசோத தாயார், அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கே வந்து ப்ரொப்பரேட்டர், அவர் தான் உரிமையாளர் என்று அறியாது, அவருக்கு தெரியாது யசோத தாயாருக்கு. ஆனால் பகவானை வந்து தன்னுடைய பிள்ளையாகவே பாவித்து அந்த உண்மையை அறியாமல் கண்டிப்பும் உண்டு இல்லையா, தண்டனையும் உண்டு. சோ எல்லாரிடத்துலயும் போயிட்டு எண்ணெயை உருட்டிட்டு வந்தா கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஒரு சின்ன அடி கூட கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா, தாய் கிட்ட இருந்து கண்டிப்பா உண்டு. அதே மாதிரிதான் அந்த மாதிரி இதுலதான் வந்து யசோத தாயார் வந்து பகவானையே வளர்த்தார். இப்ப நம்ம கூட நம்ம குழந்தை சாப்பிடலன்னா கஷ்டப்படுவேன், அதுக்கப்புறம் உனக்கு வியாதி வந்துடும், டயத்துக்கு சாப்பிடணும் இல்லையா. ஆனா அதே மாதிரிதான் வந்து யசோத தாயாரும் சொல்லதாக இந்த இடத்துல யூ வில் டை, இது சாப்பிடலன்னா நீ மரணித்து விடுவாய், அப்படின்னா நீ சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு தெரியாதா இல்லையா. ஆனாலும் தாயினுடைய அன்பை அங்கே அவர் வந்து அந்த மகன் எனக்கூடிய அந்த பாத்திரமாகவே அவர் மாறிவிட்டார் இல்லையா. சோ there are no other scriptures. இதெல்லாமே நம்ம வந்து பாகவதத்துல தான் நிறைய படிக்கிறோம். யூஸ்வலி God is seen as the Almighty Father.
அவர் எல்லாருக்கும் வந்து தந்தை இல்லையா, விதையளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான். தாய் தந்தை என்றாலே பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகள் இல்லையா, ஆல்வேஸ் தே ஹாவ் டு சப்ளை டு த கிட்ஸ். ஆனால் நாமளே பகவானை வந்து பிள்ளையாக நினைத்தால் அவருக்கு தேவையானதெல்லாம் நாம வழங்கணும்னு நினைப்போம் இல்லையா. தாய் தந்தையினுடைய ரோலே அதாவது தன் பிள்ளைகளுக்கு வழங்குவதுன்றதான் அவங்களுடைய செயலே. அந்த செயல் என்பது பகவானை வந்து தன்னுடைய பிள்ளையாக அவர்கள் ஏற்ற பொழுது அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே அவர்கள் பூர்த்தி செய்கின்றார்கள். சோ இந்த விதத்துல வந்து சம்டைம்ஸ் ட்ரீட் காட் ஆஸ் இஸ் சன் இன் தேர் எக்ஸிகியூஷன் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. நாம கூட வந்து வீட்டுல வந்து பிரசாதம் செய்யும் போது பகவானை நம்மளுடைய பிள்ளையாகவே நினைச்சுக்கலாம் இல்லையா. முதல்ல நம்ம குழந்தைக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடுறோம். சோ அந்த மாதிரி சில பேர் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ஏற்படுத்தி கொள்வார்கள். சோ அதாவது மகன் என்ன தேவை என்று சொல்கின்றானோ அதற்கேற்றவாறு தாய் தந்தையரும் வந்து அதை வழங்குகிறார்கள் இல்லையா. இன் சப்ளைங் கிருஷ்ணா த டிவோட்டி பிகம்ஸ் லைக் ஃபாதர் அண்ட் மதர். அற்புதமான ஒரு வரி இல்லையா. அதாவது பகவானுக்கு என்ன வழங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நிலையில் பகவானை அவர்கள் தன்னுடைய பிள்ளையாகவே பாவிக்கிறார்கள். அதாவது அவர்கள் தாய் தந்தையாகி விடுகின்றனர். இன்ஸ்டெட் ஆஃப் டேக்கிங், நம் தாய் தந்தையாக இருந்தால் நாம வழங்குவோம், நாம பிள்ளையாக இருந்தால் பெறுவோம். அவர்கிட்ட எப்பவுமே ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டே இருக்கிறது இல்லையா. we give to God. It is for us in this relationship that Krishna's mother Yashoda told Lord. அதாவது பகவானை பார்த்து யசோத தாயார் சொல்கின்றார், இதை சாப்பிடு, இல்லைன்னா நீ இறந்து விடுவ, நல்லா சாப்பிடு. இன் திஸ் வே கிருஷ்ணா, ஆல்தோ அவர்தான் எல்லாவற்றுக்கும் பரம உரிமையாளர் இல்லையா. சோ அண்ட் எவ்ரிதிங் அவருடைய கருணையால் தான் வந்து இங்க நிகழ்கின்றது. இதுதான் நம்ம பாக்குறோம். பட் திஸ் இஸ் a uniquely high level of friendship இல்லையா. அதாவது ஒரு தாய் மகனுக்கு இருக்கக்கூடிய உறவு முறை in which the devotee actually believes himself to be the father or mother of Krishna. சோ அப்ப அவங்க அந்த ரோல்லே வந்து ஐக்கியமாக்கி விடுகின்றார்கள். யசோத தாயாருக்கு தெரியாது கண்ணபிரான் வந்து அதாவது எல்லாம் வல்ல இறைவன் என்பது அவர்களுக்கு தெரியாது. சோ அதனால வந்து அவர் தன்னுடைய மகனை எவ்வாறு நடத்தணுமோ அந்த விதத்துலதான் அவர் நடத்தி சென்றார். எஸ், நெக்ஸ்ட் புஷ்பா மாதாஜி வாசிங்க. Hare Krishna Mataji. However, Lord Chaitanya's greatest gift was his teaching that Krishna can be treated as one's lover. In this relationship, the Lord became so much attached to his devotee that he expresses his inability to reciprocate. Krishna was so obliged to the gopis, the cowherd girls of Vrindavana, that he felt unable to return their love. I cannot repay your love, he told them. I have no more assets to give. Devotional service and this highest, most excellent platform of lover and beloved, which had never been given by any previous incarnation or acharya, was given by Chaitanya Mahaprabhu. Therefore, Krishnadasa Kaviraja, quoting Srila Rupa Goswami, writes in his 4th verse of his book, Lord Chaitanya is Krishna in a yellow complexion, and he is Satchidananda, the son of Mother Sachi. He is the most charitable personality because he is the most charitable personality because he came to deliver Krishna Prema, unalloyed love for Krishna to everyone. May you always keep him in your hearts. It will be easy to understand Krishna through him. Hare Krishna Mataji. Hare Krishna. அதாவது லார்ட் சைத்தன்யர் வந்து இஸ் a greatest gift. ஏன்னா அவர் தான் நமக்கு வந்து இந்த யுகத்திற்கே வந்து நமக்கெல்லாம் அவர் ஒரு வெகுமதி தான் இல்லையா. ஏனென்றால் அவர் தான் இந்த சங்கீர்த்தன யக்ஞத்தை கொண்டு வந்தார். So was his teaching that Krishna can be treated as one's lover. அதாவது மாதுரிய ரசத்துல பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும். ஈவன் ஆழ்வார்கள் எல்லாருமே கூட பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலானவர்கள் வந்து நாயிகா பாவத்துல தான் பகவானை சேவித்தார்கள். நம்ம ஆழ்வார்களை பற்றி படித்தாலும் அதுதான் வரும் இல்லையா. ஏனென்றால் ஹையஸ்ட் லெவலா நம்ம ஒருத்தருக்கு வந்து பிரேமைய வந்து வழங்க முடியும்னா மாதுரிய ரசத்துல தான் நம்ம வழங்க முடியும் இல்லையா. எவ்ரிதிங் வி கேன் டேக் கேர், எல்லாத்தையுமே பார்த்து செய்ய முடியும் இல்லையா. சோ அதனால இன் திஸ் ரிலேஷன் த லார்ட் பிகம்ஸ் மோர் அட்டாச்ட்.
சோ மாதுரிய ரசத்தில் வந்து ஈவன் கோப கோபிஸ் எல்லாரும் கூட அப்படிதான் இருந்தாங்க இல்லையா? சோ அதனால பகவான் அவங்களுக்கு என்ன கொடுக்கறது? சோ அவர்கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. ஆனா அவர்களுடைய அன்புக்கு முன்னாடி அவர் எது வழங்கினாலும் அது சமமாக இருக்காது என்று அவர் கருதினார். அதனால்தான் அவர் என்கிட்ட, அதாவது ஐ ஹாவ் நோ மோர் அசெட்ஸ் டு கிவ்ன்னு சொல்றாரு. என்கிட்ட எந்த ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்திகள் எதுவுமே கிடையாது உங்களுக்கு வழங்கறதுக்கு அப்படின்னா, அவங்களுடைய பிரேமைக்கு சமமான ஆஸ்திகளை பகவானை வந்து வழங்க முடியவில்லை என்பதை அவர் இந்த இடத்துல வந்து வெளிப்படுத்துகிறார் இல்லையா? இஸ் இன்ஹெபிலிட்டி, பகவான் வந்து மீண்டும் அவர்களுடைய அன்புக்கை வந்து திருப்பி வந்து செய்வதற்கான அந்த அவரால் முடியலன்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. கிருஷ்ணா was so obliged to gopis and cowherd girls of Vrindavana and he felt unable to return their love இல்லையா? So I cannot repay your love, உங்களுடைய அன்பை என்னால திருப்பி தர முடியாது. So he told them, I have no more assets, என்கிட்ட எந்த ஒரு, அதாவது ஆஸ்திகளும் கிடையாது. Devotional service on this highest and most excellent platform of lover and beloved, which has never been given by any precious incarnation or acharya, was given by Chaitanya Mahaprabhu. So அதே நிலைதான் வந்து பகவான், அதாவது சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவதார நோக்கம் சேம் திங் தான். ஸோ அவர் யாருடைய ஸ்வரூபம்? அதாவது பகவானுடைய ஸ்வரூபம். அவருடைய பாவம் எப்படிப்பட்டது? ராதாராணியுடைய பாவம். சோ அந்தரங்க சக்தி, பகவானுடைய அந்தரங்க சக்தியாக இருக்கக்கூடிய ராதையினுடைய பாவத்தில் இருக்கின்றார். அதனால்தான் அன்பு அவரிடத்துல. தேர்ஃபோர் கிருஷ்ணதாச கவிராஜர் என்ன சொல்கிறார்? ஸ்ரீல குரூப கோஸ்வாமியை வந்து மேற்கோள் காட்டி, சோ அதாவது இந்த புஸ்தகத்திலே 4வது வரிசையில் சொல்கின்றால், Lord Chaitanya is Krishna in a yellow complexion. அதாவது ஷாம சுந்தர ரூபத்தில் தான் கிருஷ்ணர் இருந்தார். ஆனால் சைத்தன்யர் வந்து தங்கமேனி இல்லையா? ஹிரண்மயேனா. சோ அந்த ஒரு கலர்ல இருக்கார். அவர் யாரு? சச்சி நந்தனா. சச்சி என்ன? சச்சி, அவருடைய தாயார் பெயர் வந்து சச்சி தேவி. அதனால சச்சி நந்தனா அப்படின்னு சொல்லி த சன் ஆஃப் மதர் சச்சி அப்படின்னு சொல்றாங்க. இஸ் த மோஸ்ட் சேரிட்டபிள் பர்சனாலிட்டி. அதாவது சேரிட்டபிள்னாக்கா தானங்கள், அவருடைய கருணையே நமக்கு ஒரு தானம் தான் இல்லையா? அவர் செய்யறது நமக்கு. அவருடைய கருணையால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பக்தி பாதையில் இருக்கிற தரைக்கற்களை எல்லாம் நம்ம வந்து தூரமாக விளக்க முடியும் இல்லையா? ஒரு ஆச்சாரியா, ஒரு குருனுடைய கருணை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிகாஸ் he came to deliver the கிருஷ்ண பிரேமா. நாம் எல்லாருமே பகவானுடைய, அதாவது பிரேம பக்தியில் நம்மளை வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? சோ அதான் வந்து அன்அலாய்டு அனன்ய பக்தி ஆஃப் கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். நம்ம கூட 12வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? சாப்டர் பகவத்கீதையில 12வது அத்தியாயத்துல அனன்ய பக்தி முடியலன்னா சாதன பக்திக்கு வரணும். சாதன பக்தியில வந்து முடியலன்னாக்கா அட்லீஸ்ட் நாம என்ன பண்ணணும்? அதாவது ஞான யோக, நிஷ்காம கர்மயோகத்தையாவது பயிலணும். கர்மயோகம் முடியலன்னாக்கா ஞானத்தையாவது விருத்தி செய்து கொள்ளணும். ஞானத்தையும் விருத்தி செய்ய முடியலனாக்கா தியான பயிற்சிகளாவது செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வாறு தியானமும் நம்மளால செய்ய முடியலனாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களையாவது துறக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? சோ இத்தனை லெவல். அதுல ஹையஸ்ட் வந்து அனன்ய பக்தி, அதாவது எதையுமே எதிர்பார்க்காமல் நம்ம அன்பு பாராட்டக்கூடிய அந்த தன்மை இல்லையா? அந்த லெவல்ல பார்க்கும்பொழுது கிருஷ்ண பிரேமையை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு எடுத்துரைத்து அவர்களை நல்மார்க்கத்தில் வந்து வழி நடத்தணும்னு நினைச்சதுதான். அதுக்காக தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவாக இங்கே அவதரித்தார். சோ மே யூ ஆல்வேஸ் கீப் இன் யுவர் ஹார்ட்ஸ். அவரை நம்முடைய ஹிருதயங்களில் நாம் என்றைக்கும் அதாவது வைத்துக் கொள்ள வேண்டும். இட் வில் பி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா த்ரூ ஹிம். அதாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது ஒரு குரு ஆச்சாரியார் மூலியமா நம்ம சுலபமாக பெற முடியும். சோ இந்த சம்பிரதாயத்துல வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து ஒன் ஆஃப் த எத்தனையாவது குரு யாராவது சொல்ல முடியுமா? 32வது. நோ, சைத்தன்ய மகாபிரபு 32 கிடையாது. 22 மாதாஜி. 22. ஓகே, எனக்கு தான் காது கேட்கலையோ. நான் முதல்ல 22 தான் சொன்னேன். ஓகே எனக்கு ஒரு 32ன்னு கேட்ட மாதிரி. இல்ல 32 பிரபுபாதா தான் 32 மாதாஜி. பிரபுபாதா. சோ அதனால நம்ம வந்து ஹிருதயத்துல ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா நமக்கு ஏற்படக்கூடிய பக்தி பாதையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடற்கற்களும் வந்து அவர்கள் விலக்கி விடுவார்கள். அதனால மிக பெரும் கருணை வள்ளலாக இருக்கக்கூடிய சைத்தன்ய மகாபிரபுவை நம்ம ஹிருதயத்துல நிலைநிறுத்தும் பொழுது நமக்கு அந்த பக்தி பாதையில் ஏற்படக்கூடிய தடைக்கற்கள் அனைத்தையுமே அவர் வந்து அதுல இருந்து விலக்கி நம்மள மேலும் மேலும் முன்னேறதுக்கான அந்த வாழ்க்கை பாதையை ஏற்படுத்தி கொடுப்பார். சோ த்ரூ ஹிம் வி கேன் ரீச் த காட் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட்
மல்லிகா மாதாஜி படிச்சாச்சு, புஷ்பா மாதாஜி படிச்சாச்சு. எஸ் பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வேற யார் வாசிக்கிறீங்க? சரவண ஜோதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ட்ரை பண்றேன் மாதாஜி. ஓகே, நீங்க வாசி. எது மாதாஜி? Even in this மாதாஜி இந்த இடத்துல இருக்கு பாருங்க மாதாஜி. Even in the material. Even in this material world, we can have a little sense of love. How in this possible? It is due to the presence of our original love of God. மாதாஜி whatever. இதுக்கு முன்னாடி ஒரு பேரா இருக்கு. We have often ஒரு பேரா இருக்கு மாதாஜி. Okay, sir. We have often heard the phrase love of Godhead. Yes. We have often heard the phrase of love of Godhead. How far this love of Godhead can actually be developed and can be learned from the Vaishnava philosophy. Theoretical knowledge of love of God can be found in many places and in many scriptures. But what that love of Godhead actually is and how it is developed can be found in the Vaishnava literatures. It is the unique and highest development of love of God that is given by Chaitanya Mahaprabhu. In this material world, we can have a little sense of love. How is this possible? It is due to the presence of our original love of God. Whatever we find within our experience, within this conditioned life is situated in this Supreme Lord, who is the ultimate source of everything. In our original relationship with the Supreme Lord, there is real love, and that love is reflected pervertedly, அதாவது தலைகீழாக pervertedly through material conditions. Yes. Our real love is continuous and unending, but because that love is reflected prevalently in this material world, it lacks continuity and is inebriating. Yes. If we want real transcendental love, we have to transfer our love to supreme lovable object, Krishna, the supreme personality of Godhead. This is the basic principle of Krishna consciousness. Next, continue madam. Next ஒரு paragraph படிச்சிருங்க மாதாஜி. In material consciousness, we are trying to love that which is not at all lovable. We give our love to cats and dogs, running to risk that at the time of death we may think of them and can consequently take birth in a family of its cats and dogs or dogs. Our consciousness at that time at the time of death determines of our next life. That is one reason why the Vedic scriptures stress the chastity of woman. If a woman is very much attached to her husband, at the time of death she will think of him, and in the next life she will be promoted to a man's body. Generally, a man's life is better than a woman because a man usually has better facilities of understanding the spiritual science. Correct Krishna. Clear? Thank you Mataji. Thank you. Sorry Mataji, romba. No problem Mataji, no problem, no issues. It's okay. So we have often heard the phrase love for God is love
அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம் இல்லையா. அதாவது அன்பே கடவுள், இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். சோ அதனால அன்பு என்பதுதான் வந்து கடவுள் அப்படிங்கறது வந்து நாம சோ அன்பு என்பதுதான் கடவுள் அப்படிங்கறத வந்து நாம படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி லவ் ஆஃப் காடட், பகவானுடைய அன்பு, அதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். How far this love of Godhead can actually be developed, can be learned from the வைஷ்ணவ தத்துவத்திலிருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். பகவானை நாம் எவ்வாறு அன்பு கொள்வது இல்லையா. நம்ம ஆழ்வார்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம படிச்சோம்னா அவங்க பெரிய பணக்காரரா இருந்திருக்காங்களா? கிடையாது இல்லையா. அப்படிலாம் செல்வத்திலோ, அது யாரோ ஒருத்தர் வந்து குலசேகர ஆழ்வார் வந்து ஒரு அரசராக இருந்த ஒரு இது தன்மை. அந்த மாதிரி சில பேருக்கு அந்த ஆப்புலன்சஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு, ஆனா எல்லாருக்குமே கிடையாது. ஆனா ரொம்பவுமே ஒரு நார்மலான வாழ்க்கையில வாழ்ந்தவர்கள் பகவானிடத்தில் வந்து பிரேம பக்தி கொள்ற அளவுக்கு அவங்க அந்த பிரேமையை வளர்த்துண்டாங்க. ஏனென்றால் பகவானுடைய அந்த அன்பை வந்து அவர்கள் வந்து புரிந்திருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். வைஷ்ணவ தத்துவம் அதை தான் எடுத்துரைக்கின்றது. அன்பு என்பதற்கு ஒரு வார்த்தை யார் என்றால் கடவுள் தான் இல்லையா. So theoretical knowledge of love of God can be found in many places and in many scriptures, but what that love of God actually is and how it is developed can be found in the வைஷ்ணவர்களுடைய அவர்கள் எழுதிய காவியங்களில். இப்ப நம்ம ஆழ்வார்கள் திருப்பாசுரம் இதெல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா. அதுல எவ்வளவு அவங்க வந்து உணர்ந்து பகவான் மீது பக்தி கொண்டு எழுதியிருக்கிறாங்க இல்லையா. திருப்பாவை இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். சோ அதெல்லாம் அதுல பாத்தீங்கன்னாக்கா பகவானோட வர முடியும். சோ அவர்கள் வைத்திருந்தது என்ன? கலங்கமற்ற அந்த பக்தி இல்லையா. அந்த அன்பு ஒன்றுதான் அவர்கள் வைத்திருந்தார்கள். அதுதான் வந்து பகவான் மீது வந்து நம்ம வந்து அவர் வந்து நம்ம கிட்ட காட்டக்கூடிய அன்பு. சோ அதனால நம்ம வந்து it is the unique and highest development of love of God that is given by the. அதே மாதிரிதான் சைத்தன்ய மகாபிரபுவும் நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் எவ்வாறு பகவானிடத்தில் அன்பு பொழிந்தார்களோ, எதுவா இருந்தாலும் முதன்மை வந்து ஸ்தானம் வந்து பகவானுக்கு வழங்கினார்களோ, எதை செய்தாலுமே அது பகவானுக்கு என்று நினைத்தார்களோ இல்லையா. அவருக்கு இல்லாமல் அவங்க எதுவுமே செய்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் இல்லையா. முதன்மை வந்து அந்த ஸ்தானமே வந்து பகவானுக்கு வழங்கி இருந்தார்கள் அவர்கள். அதே போலதான் சைத்தன்ய மகாபிரபுவும் இந்த இடத்துலன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இந்த பௌதிக உலகத்துல we can have a little sense of love இல்லையா. நம்ம பௌதிக கண்ணோட்டத்திலேயே ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு பாராட்டக்கூடியவர்களும் உண்டு. ஒரு குடும்பத்துல தாய் தந்தைய தன் பிள்ளைகள் மீது இருக்கக்கூடியது பாரபட்சமற்ற அன்பு. அதே மாதிரி வந்து காதலன் காதலியிடம் வச்சிருக்கக்கூடிய அன்பும் அதே மாதிரிதான் இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து லிட்டில் ஓரளவுக்காவது அதுல வந்து உண்மை என்பது இருக்கும் இல்லையா. இட் இஸ் டியூ டு த பிரசன்ஸ் ஆஃப் அவர் ஒரிஜினல் லவ் ஆஃப் காட். ஏனென்றால் நமக்கு எப்படி அந்த சுபாவம் வந்தது? ஒருத்தர் இடத்துல நம்ம அன்பு பாராட்டுவதற்கான அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட எப்படி வந்தது என்றால், எல்லாம் வல்ல இறைவன் நம்ம ஹிருதயத்துல இருக்கார் இல்லையா. அன்புக்கு பாத்திரமான அவர் ஒருத்தர் நம்மள இருந்து இயங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த உணர்வு என்பது நம்ம கிட்ட தானாகவே அமைய பெறுகின்றோம். வாட் எவர் வி ஃபைண்ட் வித்தின் அவர் எக்ஸ்பீரியன்ஸ், எதையுமே நம்மளுடைய நாம் எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம செயல்படும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய நமக்கு வந்து அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது நம்ம பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. சோ நம்ம அந்த செயலில் நாம் ஈடுபடும் போது அனுபவம் வருது இல்லையா. சோ அது வந்து வித்தின் திஸ் கண்டிஷன் லைஃப், நம்ம இந்த கட்டுண்ட நிலையில இருக்கும் பொழுது கூட பரமாத்மா வந்து நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கார் இல்லையா. அதையும் வந்து நாம வந்து அதாவது பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்ட நிலையில இருக்கும் பொழுதே நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அனுபவத்துல கூட நமக்கு வந்து அன்பை பற்றி நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். சோ அந்த அன்பு என்பது எல்லாம் சிச்சுவேட் இந்த பகவானில் வந்து குடிக்கொண்டுள்ளது. சோ ஹூ இஸ் த அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் எவ்ரிதிங், அனைத்திற்கும் மூல காரணம் இல்லையா. ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அவர்தான். சோ நம்மளுடைய உண்மையான அன்பு வந்து எப்பொழுதுமே வந்து கண்டினியூ ஆகும். அது எப்பவுமே வந்து எண்ட் ஆகாது. பிகாஸ் that love is reflected perverted in the material இல்லையா. எப்படி அந்த ஆலமரம் வந்து மேல் உலகத்துல வந்து இருக்கிற ஆலமரம் இந்த இடத்துல வந்து இன்வெர்டடா இருக்கு, அதாவது perverted reflection இல்லையா, உல்டா தலைகீழாக அதனுடைய பிம்பமாக தான் நாம் இங்க இடத்துல பார்க்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. நாம் அதை 15வது அத்தியாயத்திலேயே அதை பத்தி படிச்சிருக்கோம். அதே மாதிரிதான்
ஸோ இட் லேக்ஸ் கண்டினியூட்டி. ஏன்னா நம்ம இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தரோடு இருக்கக்கூடிய அன்பை நம்மளால அந்த சமயத்துல வெளிப்படுத்த முடியும். ஆனால் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு நாம் அதே நபரோட கண்டிப்பா நம்மளால வந்து அன்பு பாராட்ட முடியாது இல்லையா? ஸோ அண்ட் இட் இஸ் இனிபிரேட்டிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டாக்சிகேஷன் கூட சொல்லலாம் இல்லையா? அடிமைத்தனத்திற்கு நமக்கு வந்து எடுத்துட்டு போறது. இட் லேக்ஸ், அதாவது இட் லேக்ஸ் கண்டினியூட்டி அண்ட் இஸ் இனிபிரேட்டிங். ஸோ இஃப் யூ வாண்ட் ரியல் டிரான்ஸ்ஜெண்டல் லவ், பௌதீகம் வந்து நமக்கு என்னைக்குமே வந்து கட்டுப்படுத்தும் இல்லையா? அது வந்து தொடர்பு எடுத்துட்டு கண்டினியூஸா எடுத்துட்டு போகவும் முடியாது. நம்ம வந்து அதுல இருந்து இன்டாக்சிகேட்டிங்னா நம்மள வந்து அடிமைப்படுத்தக்கூடிய அந்த தன்மைக்கு எடுத்து செல்லும். ஸோ நானா உண்மையான அந்த பக்தி கொண்ட அந்த அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்பு என்பது we have to transfer our love to the supreme lovable object. அந்த அன்பு நம்ம ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் பண்ண முடியும், எல்லாம் வல்ல இறைவனிடத்துல இல்லையா? அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வுடைய அதாவது பேசிக் பிரின்சிபல், அதாவது தட் இஸ் த ஆப்ஜெக்டிவ் கூட சொல்லலாம் நம்ம இல்லையா? ஸோ அது எய்ம். ஸோ கிருஷ்ண கான்சியஸ்னுடைய இலக்கு நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, அந்த ஆப்ஜெக்டிவ் என்னன்னாக்கா இந்த மாதிரி பகவானிடத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவரிடத்தில் நம்ம வந்து அன்பு கொள்வது என்பதுதான். ஏனென்றால் அது இந்த ஜென்மம் மாத்திரம் கிடையாது, அடுத்த ஜென்மத்துக்கு வரைக்குமே அது தொடரும். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பகவானிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு நமக்கு குறையவே குறையாது. ஆனால் பௌதீகத்துல நாம் ஆற்றக்கூடிய இந்த அன்பு என்பது இங்கேயே வந்து தொடங்கும், இங்கேயே நிறைவு பெறும், இதற்கு மேல தொடராது இல்லையா? இருக்கிறவங்களுக்கு வந்து போனவங்களுக்கு வந்து அந்த தொடர்ச்சி இருக்காது, இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க போனதை நினைத்து அழ வேண்டியதான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா? இன் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் we are trying to love that which is not at all lovable இல்லையா? சிலதெல்லாமே நமக்கு பிடிக்காது, ஆனாலும் வந்து நம்ம ஃபேமிலியில கூட பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ரியலாவே வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்காத தன்மை இல்லாம இருந்தா இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே டைவர்ஸ் வாங்கிட்டு தான் நம்ம வீட்டுல உட்காந்துருப்போம் இல்லையா? we are always adjustable. ஸோ உண்மையிலே வந்து நமக்கு ஆத்மபூர்வமான அன்பு இருக்கா என்றால் அது வந்து அவங்கவுங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் இல்லையா? அனுபவத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். சில பேருக்கு வாழ்க்கை நெறியில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ரொம்ப க்ளோஸா விட்டு கொடுக்குற தன்மையில இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அதாவது சண்டை போடுற டைப்பா தான் இருப்பாங்க, ஆனா வெளியில வந்து விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படி. ஸோ we give our love to cats and dogs also. பூனைக்கு நாய்க்கு கூட நம்ம அன்பை கொடுக்கின்றோம் இல்லையா? running the risk that at the time of death we may think them. இப்ப நம்ம யாரோட நிறைய நம்ம அசோசியேஷனா இருக்குமோ அடுத்த ஜென்மம் நமக்கு அதுதான். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நாய் மேல நமக்கு அதிகமான அன்பு இருந்தா கண்டிப்பா அடுத்த ஜென்மம் நமக்கு நாய் தான் இல்லையா? அதனால அன்பு யார் மீது பொழிகின்றோமோ அதுவாகவே நாம கண்டிப்பாக பிறவி எடுப்போம். இது கன்ஃபார்ம். பகவத்கீதையிலையும் வந்து நம்ம மரணத்தின் தருவாயில் நாம் என்ன யாரை நினைக்கின்றோமோ அதுவாகவே நம்ம பிறப்பெடுப்பதற்கு வந்து பிராப்தமும் பெறுகின்றோம். அவர் கான்சியஸ்னஸ் அட் த டைம் ஆஃப் டெத் டிட்டர்மைன்ஸ் அவர் நெக்ஸ்ட் லைஃப் இல்லையா? நாம் எதை உணர்ந்திருக்கின்றோம், எதை நினைவில் கொள்கின்றோமோ அது நம்ம மரணத்தின் தருவாயில் நாம் அதுவாகவே நம்ம அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக கிடைக்க பெறுகின்றோம். தட் இஸ் த ரீசன் வை த வேதிக் scripture stress the chastity of woman. If woman is very much attached to her husband, so at the time of death she will think of him, and in the next life she will be promoted to man's body இல்லையா? ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாஸ்டிசின்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது விமன், அதாவது பாத்தீங்கன்னா பெண் that means so much everything எல்லாமே சாஸ்டிட்டி வந்து கணவனுக்கு தான் எப்பொழுதுமே அந்த பணிவிடை, அவர் சொன்னபடி நடக்கிறது இல்லையா? அவரின்றி யாரும் கிடையாது அப்படின்னா அவருக்கு என்ன சொல் தாழ்பணிந்து செய்யக்கூடிய அந்த இது கற்பு நெறி தவறாத அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் இல்லையா? சோ அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் வந்து பெண்ணுக்கு இருந்தால் கண்டிப்பாக அடுத்த ஜென்மம் வந்து எப்பொழுதுமே கணவனையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய அவள் அடுத்த ஜென்மத்துல வந்து அது ஒரு ஆண்மகனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஜென்ரலி a man's life is better than women. இது கரெக்ட் தான் இல்லையா? பிசிக்கலி நமக்கு வந்து நிறையவே விவந்தோ விமன் ஆர் கொஞ்சம் நமக்கு எல்லாருக்குமே வந்து சக்தியில குறைவான ஒரு இதுவா இருந்தாலும் ஆனா நமக்கு டிட்டர்மினேஷன் ஜாஸ்தி இல்லையா பெண்களுக்கு. அதனால எவ்வளவு வேலை இருந்தாலும் நம்ம இழுத்து போட்டு செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு உண்டு இல்லையா? டிட்டர்மைண்டா நம்ம செய்வோம். ஆனா அந்த அளவுக்கு அந்த டிட்டர்மினேஷன் வந்து ஆணிடத்தில் இருக்காது. ஸோ இது நம்ம வந்து ஒருத்தருக்கு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இந்த ஜெண்டர்ஸ்ல வந்து கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம பிறவினுடைய அதாவது இந்த உடலினுடைய அமைப்பை வச்சு நம்ம அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் இல்லையா? ஸோ மேன்ஸ் லைஃப் வி ஆர் எமோஷனலி டைட். ஆனா மேன் வந்து ஈகோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அவங்கள
ஈகோவை நம்ம டச் பண்ணக்கூடாது, விமனுடைய எமோஷனையும் நம்ம டச் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டுத்தை நம்ம டச் பண்ணோம்னாக்கா அந்த ஃபேமிலியில வந்து நிம்மதி என்பது இருக்காது. எவ்ரி ஒன் ஹேஸ் த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இல்லையா? ஸோ யூஸ்வலி வந்து பிகாஸ் a man can usually better facilities இல்லையா? அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஃபெசிலிட்டிஸ், நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பரிமாணங்கள். குழந்தையாக இருக்கும்பொழுது வேற ஒரு பரிமாணம் இல்லையா? எவ்வளவு வயசுல நமக்கு ஒரு பரிமாணம், அதுக்கப்புறம் வந்து தாய்மை பருவத்துல ஒரு பரிமாணம் இல்லையா? வயோதிகத்துல ஒரு பரிமாணம், எல்லாமே நமக்கு வந்து பரிமாணங்கள் தான். ஆனால் ஆண்மகன் மகனாகவே இருக்கின்றான் கடைசி வரைக்குமே இல்லையா? நமக்கு தான் வெவ்வேறு நிலைகள். நம்ம இது எல்லாத்தையுமே பாஸ் பண்ணிட்டு அடுத்தவர்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டிய நம்ம வந்து அங்கே சென்ற பிறகும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இல்லையா? எவ்ரிதிங் இஸ் அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த பக்குவம் எல்லாமே பெண்ணுக்கு வந்து சுலபமாக அடைய பெறுகின்றது. ஸோ அதனால வி ஆர் ஹேவிங் மோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரிஞ்சன்ட், அது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே நமக்கு ஸ்கோப் வெளியில கிடையாது. நம்ம எல்லாத்துலயுமே இருக்கிறத வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை தான் நம்ம வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஆனால் ஆண்மகனுக்கு ஹீ இஸ் த ஹெட் ஆஃப் த ஃபேமிலி இல்லையா? ஸோ ஹி வில் கேன் டேக் த டிசிஷன்ஸ், அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ அது மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங், ஸோ அவருக்கு பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால ஈ கேன் யூட்டிலைஸ் இட் ஃபார் த, அதாவது ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை வந்து அட்வான்ஸா எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. நமக்கு இருக்கிறது கொஞ்சமான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு. ஆனா அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ இஸ்கான் மங்களூர்ல ஃபீமேல் டிவோட்டிஸ் தான் நிறைய. ஸோ ஈவன் எந்த இஸ்கான் போனா கூட நம்ம பிரபுஜி கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, ஈவன் தோ men have lot of அதாவது ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலுமே இந்த இதுக்கெல்லாமே வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வரமாட்டாங்க. ஆனா பக்தி என்பது டக்குன்னு லேடிஸ்க்கு தான் வந்து டக்குன்னு வந்து நின்றுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ வி கேன் சி மோர் விமன் டிவோட்டிஸ் ஒன்லின்னு சொல்லியிருக்காரு ஒரு வாட்டி அவர். ஸோ அதனால எஸ் தட் இஸ் ட்ரூ ஒன்லி. ஏன்னா நமக்கு வந்து அதை வந்து செய்யணும்ன்ற அந்த ஈர்க்கப்படுகின்றோம். நம்ம வீட்டுல அன்றாட வாழ்க்கையிலே வந்து டெய்லி பூஜை பண்ணாம நம்ம இருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு தன்மை நமக்கு இயல்பிலே இருக்கிறதுனால நம்ம வந்து we are so attached to the godly things எல்லாமே நம்ம அட்டாச் ஆயிடுறோம். ஓகே, சோ இதோட நம்ம இருக்கிறோம் நிறைய பேர் லேடிஸ் தான், ஜென்ஸ் கம்மி. ஆமா, கரெக்ட். இமோஷனலி கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால ஸ்பிரிச்சுவலி அவங்க ஸ்பிரிச்சுவலி ஆனா அந்த சர்வீஸ் செய்யறதுலாம் எங்களால முடியல. வந்து என்டர் பண்ண வேண்டியது. இதெல்லாம் நம்ம குறையாகவே எடுத்துக்க கூடாது. திஸ் ஆர் ஆல் த நமக்கு குவாலிட்டிஸ். அப்படிதான் we are having these qualities எல்லார் இடத்துலயுமே. ஆண்மகன் அவங்களுக்கு பிராட் வியூவா திங்க் பண்ணக்கூடிய அந்த